அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 13ஆம் தேதி எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், தமிழகத்தில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை காரணமாக இயல்பை விட எந்த அளவுக்கு மழை பெய்யக்கூடும், இளமை பருவம் பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கட்டாயம் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும். அதன்படி வடக்கு ஆந்திரா கடலோர பகுதி, தென்மேற்கு வங்கடல் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்துள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் அதன்படி கள்ளக்குறிச்சி, சேலம், கடலூர், திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் நாளை நாட்களும் மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அடுத்த சில மணி நேரத்தில் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக 50% மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தென்மேற்கு பருவமழை காரணமாகவும் மற்ற மாநிலங்களில் மிக அதிக மழை பெய்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கேரளா, கர்நாடகா, பஞ்சாப், டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்துள்ளது. சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகம் மட்டுமே இல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதி வரை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் என அம்மாநில அரசு அறிவிக்கப்பட்டது. அதேபோன்று தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழக கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கடல், இலங்கை கடலோர பகுதி, தென்மேற்கு வங்கடல் மற்றும் தென்கிழக்கு மத்திய வங்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் நாளை நாட்கள் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரை குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.